என்னதான் 1950களில் இயந்திரங்கள் நம்மளுடைய வேளாண் துறைக்கு அறிமுகமாயிருந்தாலும் கடந்த ஒரு 25 வருஷமாக தான் நம்மளுடைய விளைநிலங்களை ரொம்பவே ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எந்த நாட்டிலையுமே இல்லாத ஒன்று நம்ம நாட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. வேறு எதுவும் இல்லைங்க, நம்மளுடைய மேன் பவர் தான். ஆனால் இவ்வளோ மேன் பவர் இருந்தும் நம்ம நாட்டில் விவசாய வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறதே இல்லை. அதனால தான் இயந்திரங்கள் நம்ம விளைநிலங்களுக்கு ரொம்பவே அத்தியாவசியமாயிருச்சு. அதுபோல் கடந்த 3 வருஷமாக ஒரு இயந்திரம் நம்ம விவசாயிங்க சமூகத்தில் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டே வருது. அது என்ன இயந்திரம் அப்படிங்கிறத பார்க்க போகிறது தான் இன்றைக்கி வீடியோ. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு அவர் சேனல் மிஸ்டர் ஹார்ட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஹேண்ட் சீடர். இது வந்து முழுக்க வந்துட்டு ஒரு ஃபைபர் பிளாஸ்டிக் அண்டு ஸ்டீலால் மட்டுமே ஆன ஒரு இயந்திரம். இதோடைய பார்ட்ஸ் பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். முக்கியமாக இதோடைய மெயின் ப்ளஸ் என்னென்னா இது வந்து எந்த விதமான பெட்ரோலோ இல்லை வந்து பேட்டரியோ இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம். முழுக்க மெக்கானிக்கல் பவர், அதாவது நம்ம தான் இயக்கிறோம் இந்த மிஷினை. இப்போ நம்ம இந்த மிஷினோட பார்ட்ஸ் பற்றி எல்லாமே பார்க்கலாம். இந்த மிஷின் வந்துட்டு ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்டில் பாரால் ஆயிருக்கு. அதுக்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிளாக் கலர் வீல் இருக்குது. இது மூலமாக தான் வந்து நம்ம மிஷினை வந்து முன்னாடி தள்ள முடியும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வீல் இருக்கும் ரெட் கலரில். இதுதான் வந்துட்டு சீட்ஸ் இதுக்குள்ளே போயிட்டா ஒரு ஹோல் வழியாக வந்துட்டு வெளியே வரும். அந்த ரெட் கலர் வீலுக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா 2 டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுவும் ஃபைபராலே ஆனது. அது என்னென்னா நம்ம வந்து சீட்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம அதை சீட்ஸை போட்டுட்டு மிஷினை வந்து முன்னாடி மூவ் பண்ணும் போது ஒவ்வொரு சீட்ஸாக டிப்ளாய் ஆகிட்டே வரும். இது ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின்னே சொல்லலாம். நம்ம ஏன்னா ஓன் ஃபார்ம் யூஸ்க்காக வந்துட்டு இதை நம்ம ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபிஷியண்ட்டான மிஷின் கூட. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 6,000 to 11,000 வந்து வருது. இப்போ இந்த மிஷினை வந்து ப்ராக்டிக்கலாகவே ஃபீல்டில் யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு வந்து சீட்ஸ் வந்து ஜெர்மினேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம டேரெக்டாகவே பார்க்கலாம். நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே வீடியோஸ் வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் அந்த வீடியோ வந்து பாருங்கள். நம்ம இந்த மிஷின் வச்சு மெய்ஸை வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்பவே வந்துட்டு பக்காவாக ஜெர்மினேட் ஆகிருக்கு. எந்த விதமான டேமேஜுமே இல்லை. ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது சீட்ஸ்லாம் டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்பவே சூப்பராக வந்து ஜெர்மினேட் ஆகிருக்கு. இந்த மிஷின் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வேளாண் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.